वेलकम टू द चैनल तमिल कर्पूम इनकी नम्बर वीडियो पाकपो एनाटॉमी ऑफ ब्रेस्ट पेक्टोरल रीजन प्रेसेंट और इंपॉर्टेंट स्ट्रक्चर इन द ब्रेस्ट इत ब्रेस्ट के इन पे पाती मॉडिफाइड स्वेट ग्लैंड एपोक्राइन ग्लैंड एंड मेमरी ग्लैंड मेल्स फीमेल्स रे सेक्सस्लियुमे ब्रेस्ट प्रेसेंट बट इन केस ऑफ मेल्स डेवलपमेंट फीमेल्स आफ्टर प्यूबर्टी ब्रेस्ट वो ना डेवलप एक्सटेंट ऑफ ब्रेस्ट ब्रेस्टोड वर्टिकल एक्सटेंट अल की एंगे वरी पाता सेकंड रिबल सिक्स्थ रिब वो एक्सटेंट आ ब्रेस्ट हॉरिजॉन्टल एक्सटेंट साइड टू साइड एंगे वरी पाती बॉडियो मिड लाइन मिड एक्सिलरी लाइन वरी एक्सिलर और सेंटर लाइन मिड एक्सिलरी लाइन बॉडियो मिड लाइन ना मिड लाइन सोलो ब्रेस्ट बॉडियो मिड लाइन मिड एक्सिलरी लाइन वरी एक्सटेंड वर्टिकल पाता सेकंड रिब सिक्स्थ रिब वो हॉरिजॉन्टल पाता बॉडियो मिड लाइन मिड एक्सिलरी लाइन वरी एक्सटेंड अत डीप रिलेशन्स ऑफ ब्रेस्ट अदा ब्रेस्ट कड़ी एनल प्रसंट आस्टो डीप रिलेशन्स अड़ेल पाता रिब्स रिब्स मेल पेक्टोरलिस माइनर मसल पेक्टोरलिस माइनर मेल पेक्टोरलिस मेजर पेक्टोरलिस मेजर मेल डीप फेशिया अंत डीप फेशिया मेल ब्रेस्ट प्रसंट आ ब्रेस्ट कवर पड़ी सूपरफिशियल फेशिया प्रसंट आ इत डी फेश्यम ब्रेस्ट प्रिक्री नीश्यू अश्यू नम सब मेमरी स्पे अलग रेट्रो मेमरी स्पे अब रेट्रो मेमरी स्पेसुंग और गाली इटम लूस एरियोलर टिश्यू लूसा अश्यू अश्यू प्रसंट आई डी फेश्यम ब्रेस्ट तनिया प्रदा इत ब्रेस्ट पेक्टोरलिस मेजर मसल मेल फ्रीय मूव आग मुझे अत क्वाड्रेंट्स ऑफ ब्रेस्ट क्वाड्रेंट्स ऑफ ब्रेस्टना इत ब्रेस्ट पड़के ईसिया मादरी फोर क्वाड्रेंट्सा डिवाइड पड़ा उल्पक रे क्वाड्रेंट ना मीडियल क्वाड्रेंट वेलीपक रे क्वाड्रेंट लेटरल क्वाड्रेंट उल्पक मेल ना अपर मीडियल उल्पक कीक लोवर मीडियल वेपक मेल अपर लेटरल वेपक कीक लोवर लेटरल इतना फोर क्वाड्रेंट्स ऑफ ब्रेस्ट एक्सिलरी टेल ऑफ स्पेंज एंड फोरमेन ऑफ लैंजर अब पाकपर एक नाम पातम फोर क्वाड्रेंट्स ऑफ ब्रेस्ट अपर लेटरल क्वाड्रेंटल और एक्सटेंशन टेल मादरी और एक्सटेंशन अंद एक्सटेंशन डीप फेशिया पियर्स पड़ी एक्सिलरी रीजन पे मुड़ी नम्बर पातम ब्रेस्ट वो डीप फेशिया मेल लई एक्सिलरी टेल ऑफ स्पेंस मट डीप फेशिया पियर्स पड़ी अंद ओट वा पास एक्सिलरी रीजन पे मुड़ी अंत टेल्पा एक्सिलरी टेल ऑफ स्पेंस अब डीप फेशिया टेल पड़े ओटे की पेरता फोरमन ऑफ लैंजर सुलो अत पाकपोद स्ट्रक्चर ऑफ ब्रेस्ट स्ट्रक्चर ऑफ ब्रेस्ट थ्री डिवाइड पड़ी पड़ी पड़ो स्किन पारेन्काइमा एंड स्ट्रोमा स्किन नम्बर रे विषयते पी पड़पोना निपल उरियोला सेन्टर और प्जकशन वे तल्न मादी और उवकदा वो निपल ब्लैक कलर इलेना ब्राउन कलर और राउंड के पेर वो एरियोला थैंक यू इत वीडियो हेल्पफुला लाइक सब्सक्राइब पड़ूंग இந்த நெப்பல் வந்து பாடியோட மிட் லைன்ல இருந்து கரெக்ட்டா 10 சென்டிமீட்டர் தள்ளி பிளேஸ் ஆயிருக்கும் இந்த நெப்பலோட பொசிஷன் 4th இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ்க்கு ஸ்ட்ரைட்டா இருக்கும் பிரஸ்ட்ல இருக்க மில்க் செக்ரீட்டிங் லோபியூல்ஸோட ஓபன் எல்லாமே இந்த நெப்பல்ல போய் கன்வர்ஜ் ஆயிருக்கும் கிட்டத்தட்ட 15 to 20 ஓபனிங் இருக்கு இந்த நெப்பல் ரீஜன்ல
இந்த நிப்பிள் ரீஜியனில் ரெண்டு டைப் ஆஃப் மசில் ஃபைபர் இருக்குது. என்னென்னா சர்க்குலர் மசில் ஃபைபர், லாங்கிடியூடினல் மசில் ஃபைபர். இப்படி ரெண்டு டைப் ஆஃப் மசில் ஃபைபரும் ஃபங்க்ஷன் பண்ணுறதுனால தான் இந்த நிப்பிளால் தேவைக்கேற்ற மாதிரி ஸ்டிஃபாகவும் ஃப்ளாட்டனாகவும் மாற முடியுது. நிப்பிளை சுற்றி டார்க்காக இருக்கிற ஒரு சர்க்குலர் ஏரியா தான் ஏரியோலா. இதோட சைஸ் ப்ரெக்னென்சிலையும் லாக்டேஷன் டைம்லேயும் என்லார்ஜ் ஆகும், அதாவது இந்த ஏரியோலா பெருசாகும். இந்த ஏரியாவில் நிறைய செபேஷியஸ் கிளாண்ட் ப்ரெசென்ட்டாக இருக்குது. இந்த செபேஷியஸ் கிளாண்ட்லேருந்து செக்ரீட் ஆகிற ஆயிலி செக்ரீஷன்ஸ் தான் நிப்பிளையும் ஏரியோலாவையும் கிராக் இல்லாமல் வச்சுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஏரியோலாக்குள்ளே பல்பு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சர் தான் வந்து லாக்டிஃபெரஸ் சைனஸ்ன்னு சொல்கிறோம். இங்கேருந்து செக்ரீட் ஆகி வர மில்க்கு இந்த இடத்துல ஸ்டோர் ஆகிருக்கும், இந்த லாக்டிஃபெரஸ் சைனஸ்க்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும். இந்த லாக்டிஃபெரஸ் சைனஸ் ஏரியோலாக்கு அடியில் தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. பிக்சரில் எல்லோ கலரில் கொடுத்துருக்கிறதெல்லாம் ஃபேட் டிஷ்யூஸ். பிரெஸ்டில் ஆல் ஓவர் பிரெஸ்டில் எல்லா இடத்துலையுமே ஃபேட் டிஷ்யூஸ் வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கும். இந்த ஏரியோலாக்கும் நிப்பிளுக்கும் அடியில் மட்டும் எந்த ஃபேட் டிஷ்யூஸும் இருக்காது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேரன்கைமா. இந்த பேரன்கைமாவில் எதை பற்றி படிப்போம்னா, மில்க் செக்ரீட்டிங் கிளாண்ட் இன்சைட் தி பிரெஸ்ட், பிரெஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மில்க் செக்ரீட் பண்ணுற கிளாண்டை பற்றி படிக்கிறது தான் பேரன்கைமா. இதுதான் பிரெஸ்டில் இருக்க மில்க் செக்ரீட்டிங் கிளாண்டு. இந்த கிளாண்டுக்குள் ஒரு ஒரு பிரெஸ்ட்லேயும் வந்து 15 to 20 லோப்ஸ் இருக்குது. இந்த ஒரு பார்ட்டை தான் நம்ம லோபுன்னு சொல்கிறோம். 15 to 20 லோப்ஸ் ஒரு பிரெஸ்டில் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. இந்த ஒரு லோப் எடுத்து பார்த்தா அதுக்குள்ளே கொத்து கொத்தாக ஆல்வியோலே இருக்கும். அந்த ஆல்வியோலேக்குள்ளே இருந்து தான் மில்க் செக்ரீட் ஆகுது. இந்த ஆல்வியோலேக்குள்ளே இருந்து செக்ரீட் ஆன மில்க்கு ஒரு ஒரு லோபுக்கும் ஒரு டக்ட் இருக்குது. டக்டுனா இந்த டியூப் மாதிரியான ஸ்ட்ரக்சர், நிப்பிளில் போய் முடிகிற அந்த ஸ்ட்ரக்சர். இந்த டியூப் மாதிரி இருக்க ஸ்ட்ரக்சருக்கு பேர் தான் லாக்டிஃபெரஸ் டக்ட். ஒரு ஒரு லோப்குள்ளேயும் நிறைய ஆல்வியோலே இருக்குது. அந்த ஆல்வியோலேருந்து செக்ரீட் ஆகிற மில்கெல்லாம் லோபில் கலெக்ட் ஆகி இந்த லாக்டிஃபெரஸ் டக்ட் வழியாக நிப்பிளில் போய் ரீச் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோரேஜ்க்கு சின்னதாக ஒரு சைனஸ் மாதிரி இங்கே ப்ரெசென்ட் ஆகிருக்கு. சைனஸ்னால் ஒரு பல்ப் மாதிரி ஸ்ட்ரக்சர் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. செக்ரீட் ஆன மில்க்கை இந்த சைனஸ்க்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும். இந்த சைனஸ்க்கு பேரை லாக்டிஃபெரஸ் சைனஸ்ன்னு சொல்லுவோம். லோப்குள்ளே ப்ரெசென்ட் ஆகிருக்கிற ஆல்வியோலைக்கு இன்னரில் ஒரு லைனிங் இருக்கும். அந்த லைனிங்கை ஆல்வியோலார் எபித்திலியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆல்வியோலார் எபித்திலியமோட ஷேப்பை பிரெஸ்ட் லாக்டேஷன் பீரியடில் இருக்கும் போது கோலமாக இருக்கும், பிரெஸ்ட் நான் லாக்டேட்டிங் பீரியடில் இருக்கும் போது அந்த எபித்திலியமோட ஷேப் வந்து கியூபாய்டலாக இருக்கும். ஏரியோலாலேருந்து நிப்பிளோட ஓப்பனிங் வரைக்கும் இன்னர் சர்ஃபேஸில் மயோ எபித்திலியோசைட்ஸ் அப்படிங்கிற ஒரு செல் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. இந்த செல்லோட கன்ட்ராக்ஷன்னால தான் ஏரியோலாவில் செக்ரீட் ஆகிற மில்க்கு நிப்பிள் வரைக்கும் பாஸ் ஆகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ரோமா. பிரெஸ்ட்டுக்குள்ளே ப்ரெசென்ட் ஆகிருக்கிற ஃபேட்டி டிஷ்யூஸ் அண்ட் ஃபைப்ரஸ் லிகமெண்ட், இது ரெண்டையும் தான் வந்து ஸ்ட்ரோமான்னு சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நிப்பிள், ஏரியோலா, அது ரெண்டுத்தையும் தவிர ஆல் ஓவர் பிரெஸ்டில் ஃபேட் வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கும். இது ஸ்ட்ரோமாவில் இருக்கிற ஃபேட்டி பார்ட். இப்போ ஃபைப்ரஸ் பார்ட், ஃபைப்ரஸ் பார்ட் என்னென்னா, இங்கே பிரெஸ்ட்டுக்குள்ளே வந்து ஒரு லிகமெண்ட் இருக்குது. அந்த பேர் வந்து லிகமெண்ட் ஆஃப் கூப்பர் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் அந்த லிகமெண்ட்டோட எக்ஸ்டென்ஷன். இந்த லிகமெண்ட் தான் வந்து பிரெஸ்ட் வந்து சேஜ் ஆகாமல் ஸ்கின் கூட பெக்டரலிஸ் மேஜர் மசில் மேலே லையாக இருக்கிற மாதிரி இழுத்து பிடிச்சி வச்சுருக்கு. அடுத்தது பிளட் சப்ளை ஆஃப் பிரெஸ்ட். பிளட் சப்ளை பார்த்தீங்கன்னா 5 மெயின் ஆர்ட்ரிஸ், இன்டர்னல் தொராசிக் ஆர்ட்ரி, சுப்பீரியர் தொராசிக் ஆர்ட்ரி, அக்ரோமியோ தொராசிக் ஆர்ட்ரி, லேட்ரல் தொராசிக் ஆர்ட்ரி அண்ட் போஸ்டீரியர் இன்டர்கோஸ்டல் ஆர்ட்ரி. இந்த பிக்சரில் உள்ளேருந்து வர பிளட் சப்ளை இன்டர்னல் தொராசிக் ஆர்ட்ரி, மேலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்ட்ரி, சுப்பீரியர் தொராசிக் ஆர்ட்ரி, அக்ரோமியோ தொராசிக் ஆர்ட்ரி, லேட்ரல் சைட்லேருந்து வர்றது லேட்ரல் தொராசிக் ஆர்ட்ரி, பின்னாடி இருந்து வர்றது போஸ்டீரியர் இன்டர்கோஸ்டல் ஆர்ட்ரி.